பிப்ரவரி 1 இன்றைய புனிதர் அயர்லாந்து நகர் புனிதர் பிரிஜிட். பிறப்பு கிபி 453. இந்த புனிதை சிறு வயதிலிருந்தே பக்தியிலும் கிறிஸ்தவ விசுவாசத்திலும் சிறந்து விளங்கினார். புனித பேட்ரிக் என்பவரிடமிருந்து திருமுழுக்கு பெற்றார். சிறு வயதிலேயே தன்னை ஒரு துறவி போல் நினைத்து அவர்களைப் போல் உடை உடுத்தி ஒரு குகை ஒன்றில் வாழ்ந்துள்ளார். பின்னர் துறவிகளுக்காக இருபால் சபைகளை நிறுவி ஒழுக்கங்களையும் ஆன்மீக வாழ்வையும் பிறருக்கு கற்றுக் கொடுத்தார். பல அதிசயங்களையும் நிகழ்த்தியுள்ளார். குறிப்பாக ஏழைகளுக்கு உணவளித்தார், நோய்களை குணமாக்கினார், தளராத மனதுடன் பல தொண்டுகள் புரிந்தார். தன் பணிகள் அனைத்தையும் இறைவனின் மகிமைக்காக அர்ப்பணித்தார். சிந்தனை: இயேசு நம்மோடு இருப்பதை நாம் உணர்கின்றோமா? ஜெபம்: அனைத்தையும் பராமரித்து ஆளும் இறைவா, மக்கள் அனைவரும் நற்செய்தியின் ஒளி பெற இந்த புனிதரை நீர் ஆசீர்வதித்தீர். இவரின் வழியாக நாங்கள் உமது உண்மையின் ஒளியில் இடையறாது நடக்க எமக்கு அருள்தாரும். ஆமேன்.